அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பால்வாஸ் கிச்சன்ல தூதுவளை துவையல் எப்படி பண்றதுன்னு பண்ணி காட்ட போறேன். இது சளி தொல்லைக்கு ரொம்ப நல்லது. தூதுவளை கீரையில் இருக்கிற முள்ளு போன்ற பகுதி அதை கிழிச்சு கொண்டு வந்துடும். இது குழந்தைகளுக்கு கொடுத்தா வீசிங் இருக்காது. நெய் விட்டு சாத்தோட பிசைஞ்சு சுட சுட கொடுத்தா தெரியாது அதுங்களுக்கு. இதுதான் தூதுவளை கீரை. இதோட ஒவ்வொரு இலையிலையும் காம்பலையும் இந்த மாதிரி முள்ளு இருக்கும். இதை பொறுமையாக பார்த்து ஆஞ்சு க்ளீன் பண்ணி தண்ணியில் நல்லா அலசி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த பூவையும் நம்ம சாப்பிடலாம். ஒரு இலுப்பச்சட்டியில் நல்லெண்ணெய் 2 டீஸ்பூன் போட்டு ஒரு கைப்பிடி கீரையை வதக்கிக்க போகிறேன். கீரையில் முள் இருக்கும். இந்த முள் பூ எல்லாம் சேர்த்து நம்ம வதக்கிக்க போகிறோம். இப்போ முள் நல்லா வதங்கிடும். இந்த முள் வயத்தில் போய் சளியை நம்மளுக்கு எடுத்துரும். சளி கபம் இருந்தால் இந்த மாதிரி துவையல் செஞ்சு சாப்பிட்டா அது ரொம்ப நல்லது. இப்போ இது நல்லா வதங்கியாச்சு. இப்போ இது ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அடுத்து பூண்டு 20 பல்ல நான் வதக்கிக்க போகிறேன். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிண்டு அதையும் மிக்ஸி ஜாரில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா இந்த துவையலுக்கு ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் மிளகு 2 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 2 டீஸ்பூன், பெருங்காயம் 1 டீஸ்பூன், ஒரு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் இதெல்லாத்தையும் போட்டு லோ ஃப்ளேமில் நல்லா செவக்க வறுத்துக்கணும். இப்போ உளுத்தம்பருப்பு நல்லா செவந்தாச்சு. இப்போ இதையும் நான் மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மிக்ஸி ஜாரில் தூதுவளை கீரை, பூண்டு, மிளகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி சேர்த்துருக்கேன். இதில் புளியையும் போட்டு தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கிறேன். இப்போ இந்த துவையல் கொஞ்சமாக கசக்கும். அதனால் இதில் வெல்லம் 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இது நல்லா ஆறினதுக்கு அப்புறமா இதை அரைச்சின்னு வரேன். இப்போ தூதுவளை துவையல் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுது. இது சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. இது சுடு சாத்தில் நல்லெண்ணெயை விட்டு ஒரு உருண்டை சாப்பிட்டா நெஞ்சு சளி எல்லாம் கரைஞ்சி போயிடும். கொதிக்கிற சாதத்தில் 1 டீஸ்பூன் தூதுவளை கீரையை போட்டு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டு ஒரு உருண்டை உருட்டி சாப்பிட்டு எல்லாம் நெஞ்சில் இருக்க சளியெல்லாம் கரைஞ்சி போயிடும். அப்புறம் இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். தேங்க்யூ.